ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SM ஆன்லைன் டெக் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை ஸ்பீடு ஃபேன் எடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரே ஸ்பீடில் தான் ரொட்டேட் ஆகும். மேக்ஸிமம் ஸ்பீடு என்னவோ அந்த லெவலில் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அது ஒரு செட்டப் எடுத்துருக்குறோம். அதை வந்து இப்போ ஃப்ரீயாக வந்து நான் உங்களுக்கு ரன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆன் பண்ணுறோம், அது வந்து ஹை ஸ்பீடில் வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ இதுதான் இதோட ஃபங்க்ஷன். இந்த ஹை ஸ்பீடு ஃபேனில் வந்து நம்ம வந்து நார்மலாக சீலிங் ஃபேனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரெகுலேட்டரை வந்து கனெக்ட் பண்ணி இதோட ஹை ஸ்பீடில் வந்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படிங்கிறத தான் நம்ம செக் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு ரெகுலேட்டர், ஓல்டு மாடல் ரெகுலேட்டர் ஒன்று எடுத்துக்கிறோம். அதில் வந்து இன்னுக்கும் அவுட்டுக்கும் நான் வந்து வயர் வந்து கொடுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி லைன் வந்து கொடுத்துருக்குறேன்னு. பேக் சைடில் இருக்கிறது சும்மா அது ஏதாவது ஒன்றில் தொங்க வைக்கணும், அந்த மாதிரி அதுக்குன்னு யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அது ஒன்றும் இல்லை. இது இந்த 2 லைன் தான் நம்ம இன் அவுட்டு கொடுக்கக்கூடிய ஒரு லைனு. இப்போ வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி அதில் எப்படி லைன் கொடுத்துருக்குன்னு காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஹை ஸ்பீடு ஃபேனோட நான் வந்து இந்த ரெகுலேட்டரை வந்து கனெக்ட் பண்ணி காமிக்க போகிறேன். ரெகுலேட்டர் மூலயமா அந்த ஹை ஸ்பீடு ஃபேனை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இதன் மூலயமா வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணது எப்படி அப்படின்னா, அந்த ரொட்டேட்டிங் சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சை கழட்டிட்டு அதுக்கு உள்ளாடி 2 ஸ்க்ரூ இருக்கும். 2 ஸ்க்ரூவையும் கழட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி மேலே உள்ள கவர் வந்து வெளியே வந்துடும். அதில் 2 இடத்துல தான் நம்ம இன் அண்ட் அவுட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எந்த பின்னுன்னு பார்த்துக்கணும். நமக்கு நேராக இருக்கிற அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த 0க்கு நேராக இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இன்னு கொடுத்து, அதுக்கு அடுத்த பக்கத்தில் வந்து பிளாக் கொடுத்து அதை வந்து அவுட்டாக வெளியே எடுக்கணும். இவ்வளோதான் இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்க கனெக்ஷனு. இந்த மாதிரி நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்தா ரெகுலேட்டரில் வந்து சீலிங் ஃபேனுக்கும் எந்த ஃபேனுக்கெலானுமே இந்த மாதிரி தான் ரெகுலேட்டரில் வந்து நம்ம வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். சுவிட்ச் டைப்பில் வந்து 2 வயர் கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து இன்னொரு அவுட்டு கொடுத்து நம்ம வந்து அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் மாடலுக்கு நம்ம தான் வயர் கொடுத்து வெளியே எடுக்கணும். அதுதான் இந்த ரெடி பண்ணியிருக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு இப்போது அந்த செட்டப்பில் வந்து நம்ம வந்து ஸ்க்ரூவெல்லாம் டைட் பண்ணி வந்து அதை வச்சிடலாம். ஆக்சுவலாக எல்லா ஹை ஸ்பீடு ஃபேன்லையுமே நம்ம பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சுவிட்சு போட்டால் ஹை ஸ்பீடில் ரொட்டேட் ஆகும். அது மட்டும்தான் ஃபங்க்ஷன் ஆகும். ஆனால் ரெகுலேட்டர் மூலயமா வந்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணலாமா அப்படிங்கிறத நம்ம இது மூலயமா வந்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இது மூலயமா இந்த மாதிரிலாம் ஒர்க் ஆச்சுன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணி அதோட ஓவர் ஸ்பீடில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைவாக வந்து அதோட ஸ்பீடை கம்மி பண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த நார்மல் இந்த பின் இருக்குல்ல, ஃபேனுக்குள்ளே பின்னை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். பின்னை கழட்டிட்டு வயரை வந்து வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெகுலேட்டர் வழியாக நம்ம வந்து லைனை வந்து கொடுத்துருவோம். ஒரு லைன் டைரெக்டாகவும் இன்னொரு லைன் ரெகுலேட்டர் வழியாக. வயரை வந்து கழட்டிட்டு வந்து நம்ம வந்து ரெகுலேட்டரில் இப்போ கொடுப்போம். சுவிட்சி டைப்பில் உள்ள ரெகுலேட்டர்லேயே வந்து இது மேக்ஸிமம் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம பாக்ஸ் டைப்பில் உள்ளதில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். மேக்ஸிமம் ஃபேஸ் லைனை வந்து ரெகுலேட்டர் வழியாக கொடுக்குறதுக்கு பாருங்கள். சப்போஸ் லைன் வந்து ஏதோ சேஞ்ச் ஆகிடுச்சுனாலும் நம்மளுக்கு வந்து ஆனால் ஒர்க் ஆக தான் செய்யும். எப்படி வருதுன்னு பார்ப்போம். நான் ஆல்ரெடி வந்து ரெகுலேட்டரில் வந்து லைன் வந்து ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி வெளியே எடுத்து விட்ருக்குறேன். அதில் வந்து இன்னுக்காக நான் ரெகுலேட்டரில் வந்து ரெட் கலர் வயரும் அதில் எடுக்கக்கூடிய அவுட்டுக்காண்டி நம்ம வந்து பிளாக்கும் கொடுத்துருக்குறோம். ஃபேன்லேருந்து வரக்கூடிய ஒரு வயரை வந்து பிளாக்கில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு இன்னொரு லைனை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம டைரெக்டாக மெயின் லைனாக வந்து யூஸ் பண்ணணும். ரெகுலேட்டரில் ஒரு லைன் மெயின் லைனும், இன்னொரு லைன் வந்து காத்தாடியிலேருந்து டைரெக்டாக வரக்கூடிய ஒரு லைனும்.
இப்போ நம்ம ரெகுலேட்டர் கொடுத்த லைனுக்கு வந்து நம்ம வந்து டேப் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு இந்த 2 லைனை வந்து நம்ம வந்து சுவிட்ச் போர்டில் வந்து கொடுத்து அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். வயர் வந்து ரெகுலேட்டர்லேருந்து வர்றது வந்து லென்த்து குறைவாக இருக்கிறதுனால நம்ம அதில் வந்து இன்னும் ஒரு துண்டு வயர் போட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சுவிட்சு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். வயர் போட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ 2 லைன் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம சுவிட்ச் போர்டில் வந்து நம்ம வந்து கொடுத்து பார்க்கலாம். இதுதான் ரெகுலேட்டரில் உள்ள கனெக்ஷனு. ஒரு இன்னு கொடுத்து அதே இன்னை மறுபடியும் ரெகுலேட்டர் மூலயமா வெளியே எடுத்து நம்ம ஃபேனுக்கு கொடுத்துருக்குறோம். இது நார்மல் ஹை ஸ்பீட் ஃபேனில் ஒரே ஒரு சுவிட்சு மட்டும்தான் இருக்கும், ஆன் ஆஃப் சுவிட்சு. இந்த மாதிரி ரெகுலேட்டர் நம்ம அடிஷ்னலாக ஃபிட் பண்ணால் எந்த மாதிரி வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்காக நான் போர்டு எடுத்துருக்கிறேன். போர்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொடுத்து எப்படி ஒர்க் ஆகுது, ரன்னிங் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணலாம். நான் ரெகுலேட்டர் எடுத்துருக்கிறது வந்து 5 ஸ்பீடு இருக்குது ரெகுலேட்டரு, அதை எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு எந்த மாதிரி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உள்ள வந்து நான் கனெக்ஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ சுவிட்சை வந்து ஆன் பண்ணி நம்ம வந்து எப்படி இருக்குது, ஓடுது, ரன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை வந்து ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஹை ஸ்பீடு ஃபேனை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் நம்ம வந்து டாப் கவரை வந்து டெஸ்டிங்காண்டி நம்ம கழட்டி வச்சுருக்கோம். மற்றபடி நார்மலாக யூஸ் பண்ணிங்கன்னா அதை மாட்டி வச்சுட்டே யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபீல்டில் வச்சு பார்த்தேன், லைட்டாக ரொட்டேட் ஆச்சு. அடுத்தல செகண்டுக்கு ப்ரெஸ் பண்ணுறேன், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக ரொட்டேட் ஆகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டர் வந்து ப்ராசஸ் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது இந்த ஹை ஸ்பீடு ஃபேனில். ஆனால் சில டைமில் மட்டும் இந்த ரெகுலேட்டரில் ஃபஸ்ட்டு லெவலில் வச்சா மட்டும் ஒர்க் ஆகலை. செகண்ட் தேர்டில் போயிட்டு ரிட்டன் ஃபஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. நம்ம ஹை ஸ்பீடு ஃபேன்லேயும் வந்து நம்ம வந்து ரெகுலேட்டர் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். சப்போஸ் அதிகமாக ஸ்பீடாக சுற்றுது உங்களுக்கு, அந்த இவ்வளோ ஸ்பீடு நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ரெகுலேட்டர் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். இது அழகாகவே ஒர்க் ஆகுது. சிம்பிளாக ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஃபிட் பண்ணி வச்சுருப்போ இந்த மாதிரி ரெகுலேட்டரை வந்து நம்ம கனெக்ஷன் கொடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுக்கு இதான் ஒரு ஃபிக்ஸட் ஸ்பீடு. இப்போ 3 லெவல்லே தான் நீங்கள் வச்சு எப்போவும் ஃபேனை வந்து சுற்ற விட்றீங்க அப்படின்னா நீங்கள் 3லே வந்து ரெகுலேட்டரை வச்சுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணால் உங்களுக்கு எந்த பிரச்சனை, ஃபேன் வந்து ரன் ஆகிடும். நார்மலாக 3, 4 அதிலலாம் வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபேன் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணோடனே ரன் ஆகிடுது. சப்போஸ் 1 இல்லைனா 2ல் வச்சா மட்டும் ஃபேன் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சம்டைம்ஸ் ரொட்டேட் ஆகிடுது. சில டைமில் வந்து ரொட்டேட் ஆகிறதுக்கு வந்து அப்படி மெதுவாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அப்படி சுற்றுது. ஆனால் அந்த ஸ்பீடு வரலை. 3, 2, 4 அந்த லெவலில் கொஞ்சம் ஹை ஸ்பீடில் வைக்க ஃபேன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தேவைன்னா குறைச்சிக்கலாம், ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃபேன் மற்றும் ரெகுலேட்டர் சுவிட்ச் லைனோட ஓவரால் கனெக்ஷன் செட்டப். இந்த மாதிரி வச்சு தான் நான் வந்து ரெடி பண்ணி வந்து
ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நான் செக் பண்ணேன். இது ஆக்சுவலாக ஒர்க் ஆகுது. நீங்கள் வீட்லேயே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.